பெருஞ்சீரக செடிங்க இது. இங்கே பாருங்கள் பெருஞ்சீரகம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பெருஞ்சீரகம் இதை வச்சு கிளப்பிருக்கிறாங்க. நல்லா பாருங்கள் பெருஞ்சீரகம் ஃபுல்லாக. இது பூ, பெருஞ்சீரக பூ. கடு செடி மாதிரியே தான் இருக்குது இதுவும். பெருஞ்சீரக செடி வச்சு கிளப்பிட்டாங்க. நல்லா பாருங்கள் கொத்து கொத்தா பெருஞ்சீரகம் அழகாக இருக்குது. இதில் இந்த விஜயவாடாவிலேருந்து இந்த கனகாம்பரம் அங்கே தான் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த கனகாம்பரம் பாருங்கள். முருங்கை மரம் எந்த அளவுக்கு இருக்குது. மாமரம் நல்ல பூ பூத்து நிறைய பூ பூத்துக்குது பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.